வழிதவறி வந்த வாத்து குடும்பம் எங்க போறது எப்படி போறதுன்னு தெரியாம பயந்துகிட்டே இருந்தப்போ அங்க இருந்தவங்க எல்லாம் சேர்ந்து சாலையை கடந்து போக உதவி செய்யறாங்க. அதோட விடாம அவங்க அதுங்களை எங்கேயோ கூட்டிட்டு போறாங்க. அந்த வாத்தும் அதோடைய குஞ்சுகளும் இவங்க என்ன பண்றாங்க, நம்ம எல்லாரும் எங்க கூட்டிட்டு போறாங்கன்னு ஏதோ தயக்கத்துடன் போகுதுங்க. யாராவது நம்ம மேல அளவுக்கு மிஞ்சிய அக்கறை காட்டினா அவங்கள ஒரு தயக்கத்துடன் சந்தேகத்துடன் பார்க்க வேண்டிய காலம் இது. அது மாதிரி இந்த வாத்துக்களும் ஒரு பயத்தோடயே போகுதுங்க. கொஞ்ச தூரம் போனதுதான் தெரியுது அவங்க ஒரு குளத்துக்கு கூட்டிட்டு போறாங்கன்னு. அங்க தண்ணியை பார்த்ததும் இந்த வாத்துக்கள் எல்லாம் சந்தோஷப்படுதுங்க. உதவி செஞ்சவங்களுக்கு நன்றி சொல்லி தண்ணியில இறங்கி போகுதுங்க. உதவி செய்பவர்கள் ஒரு சிலர் இன்னும் கூட இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள்.